ப்ராசர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளோட கூலரை ஒட்டியிருக்கு. ஏன் இது ஒட்டிருக்குன்னா இதுக்கு நடுவில் வந்து தெர்மல் பேஸ்ட் இருக்குது. நீங்கள் இழுத்தீங்கன்னா வரவே வராது. நீங்கள் வந்து எடுக்க ட்ரை பண்ணிங்கனாலும் பின்னு பெண்ட் ஆகிடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணால் கொஞ்சம் லைட்டாக ஹீட் பண்ணி பெண்ட் பண்ணணும். ஸோ ஹீட் பண்ணுறது என்கிட்ட ஹீட் கன் இருக்குது, அதையும் நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ இது இப்போ ஆன் பண்ணி நம்ம லைட்டாக ஹீட் பண்ணி இதை நம்ம லைட்டாக மூவ் பண்ணிக்கலாம். ஓகே ஸோ பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட இந்த ஹீட் கன் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம ஹீட் பண்ணோன்னா ரொம்பவும் ஹீட் பண்ணக்கூடாது. இதை கம்மியான லெவலில் வச்சு கொஞ்சம் ஹீட் பண்ணால் ஜஸ்ட் ஹீட் பண்ணால் போதும். அதை பார்த்தீங்கன்னா அந்த தெர்மல் பேஸ்ட் ஹீட் ஆனால் போதும். நம்ம ப்ராசர் ஓவர் ஹீட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு இப்போ நான் மீடியமில் வச்சுருக்கேன். இப்போ காப்பரை ஹீட் பண்ணால் ஆக்சுவலாக அந்த ஹீட் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ ஸ்ப்ரெட் ஆச்சுனாலே நமக்கு தெர்மல் பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஹீட் ஆகி கொஞ்சம் லூஸ் ஆகிடும். நம்ம எக்காரணத்தை கொண்டும் ஓவர் ஹீட்டை நம்ம பின்னில் காமிச்சிடக்கூடாது. ஏன்னா பின்னில் இருக்க இதுவெல்லாம் உருகிடுச்சுன்னு வைங்களேன், லெட் எல்லாம். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நம்மளே தேவையில்லாத சில வேலைகள் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ஹீட் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. தொட்டால் ஹீட்டு தெரியுது, வருது தெரியுங்களா, ஸ்லைட் ஆகுது பாருங்க. அப்படியே ஸ்லைட் பண்ணி பத்திரமா எடுத்துடணும், பின்னுக்கு டேமேஜ் ஆகாமல் ப்ராசருக்கு டேமேஜ் ஆகாமல். பட் ஆனால் ஹீட் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, தொடவே முடியல.